மூர்த்தி எங்க மேல? என் பொண்ணு ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டா. அதான் சாரை பார்த்து ஸ்வீட் குடிக்கலான்னு. இன்னைக்கு மேடம் பர்த்டே இல்ல, அதான் சார் கொஞ்சம். குட் மார்னிங் சார். மார்னிங் சார். குட் மார்னிங். ஜோஸ் அலுகாஸ். ஓகே சார். ஒரு நிமிஷம். ஹலோ, யா சார் பேக். மூர்த்தி, சார் இதுல எது நல்லா இருக்கு? அம்மாக்கா சார்? இது நல்லா இருக்கு சார், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கிஃப்ட்டுங்க மட்டும் இல்லை, கொடுக்குறவங்களும் சந்தோஷப்படணும். சார் லெஃப்டில் போங்க. என்ன மூர்த்தி, வீட்டுக்கு வழி மறந்துட்டீங்களா? நமக்காக நம்மளோடய இருக்கிறவங்களும் நமக்கு சொந்தம் தானே.